உங்களெல்லாம் நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடா. என்ன ஓனா உளருது? உண்மையை தான்டா சொல்றேன். சரி, என்னடி பெருமை? விஷம் இருக்கிற பாம்பு, தேளு, பூரா இதெல்லாம் நீங்க தின்னுட்டு எங்களுக்கு நல்ல முட்டை கறிலாம் கொடுக்குறீங்கல்ல, அதை நினைச்சு தாண்டி. அதுக்கு ஓனரை நினைச்சு தாண்டி பெருமைப்படணும். ஏன்? நீ சமைக்கிற விஷத்தை டெய்லி திங்கிறான்ல. என்னடா வாழ நீயே விஷம்னு சொல்ற? நான் எப்படி சொன்னேன்? இன்னைக்கு என் சமையலே அவதானே. ஓனர் கிட்ட சொல்லுவண்டி. புடிச்சிட்டு வர சொன்னதே ஓனர் தான்டா. இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டா. ஹாப்பி சண்டே. இங்க வாடி போலாம். நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?